இப்போ வந்து தல்லாக்குளம் சந்தையில் கோழிங்க வந்திருக்கு. அந்த கோழிங்களை பற்றி நம்ம பேசலாம். தம்பி, உன் பேர் என்னப்பா? தினேஷ். என்ன ஊர்லேருந்து வர? புதூர்லேருந்து வராரு. இன்னைக்கு எத்தனை கோழி எடுத்து வந்துருக்குற? இந்த தம்பி வந்து பார்த்தோன்னா ஒரே கோழி தான் எடுத்து வந்துருக்குறான். அந்த சந்தைக்கு வந்துருக்குறான். எவ்வளோப்பா அந்த கோழி? இந்த கோழி வந்து 400 ரூபாவாம். இது பேர் என்ன? அந்த கோழி பேர் கின்னி கோழி. மாட்டு பண்ணை இந்தமாரி வந்து கோழி பண்ணை இந்தமாரி வந்து பார்த்தா ஆட்டு பண்ணை வச்சுருக்கவங்க இந்த கின்னி கோழி வாங்கிட்டு வந்து வீட்டில் வச்சோம்னா இந்த பாம்பு இந்தமாரி பூச்சிப்பட்டுலாம் வந்து வராமல் இருக்கும். அதை வந்து இது நல்லா பார்த்துக்கும். சவுண்டு வந்து விட்டுனே இருக்கும். இந்த கோழியோட ரேட்டு வந்து 400 ரூபா. கிட்டத்தட்ட ஒரு 1 கிலோ ரேஞ்சு வரும். அந்த ரேஞ்சுக்கு இருக்குது. குறைச்சிலாம் சொல்ல மாட்டியாப்பா? குறைக்க மாட்டானா? ஒரே ரேட்டு 400 ரூபா கின்னி கோழி. இங்கே வந்து பார்த்தோன்னா வலையில் வந்து வீட்டுக்கு வளர்க்குறதுக்கு வாத்து, அதுக்கப்புறம் வந்து பார்த்தோன்னா கின்னி கோழி குஞ்சுங்க, அப்புறம் வந்து பார்த்தோன்னா இந்த கருப்பு ஜாதி கறி வந்து கருப்பாக இருக்கும் அந்தமாரி கோழிங்கெலாம் விற்றுட்ருக்காங்க. கடக்கநாத்தம் இதுதான் வந்து இந்த கடக்கநாத்தம் கோழின்னு சொல்லுவாங்க. ஃபுல்லாக வந்து கறியெலாம் கருப்பாக இருக்கும். இது வந்து கறியே வந்து கருப்பாக இருக்கும். வைத்தியத்துக்காக அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. இது வந்து நல்ல மருந்து குணம் உடைய கோழி. இது வாயில் வந்து பார்த்தோன்னா நீங்கள் வாங்கும் போது வாயெல்லாம் பொழந்து பார்க்கணும். இப்படி வந்து பார்த்தீங்கன்னா கருப்பாக இருக்கும். ஸோ இதை பார்த்துட்டு தான் நீங்கள் வாங்கணும். கறி உளுந்து கருப்பாக இருக்கும். சில பேர் வந்து பார்த்தோன்னா ஏமாத்துருவாங்க. கறி வந்து கருப்பாக இருக்காது, முடி மட்டும் கருப்பாக வச்சுட்டு இது கடக்கநாத்தான்னு சொல்லி விற்பாங்க. இது ஒன்று வந்து 150 ரூபா, ஜோடி வந்து 300 ரூபா. இது வந்து பெருசாச்சுன்னா ஒரு கோழி வந்து 500 600 ரேட்டுக்கு போகும். இது ஓகேங்களா? இது வந்து பார்த்தோன்னா பண்ணையிலேருந்து வளர்த்து இங்கே கொண்டு வந்து விற்கிறாங்க. அது வந்து ஒரு 2 கோழி கொஞ்சம் 150 ரூபாலேருந்து 300 ரூபா வரையிலையும் விற்கிறாங்க. இது பேர் கடக்கநாத்தான் கருப்பு கோழி. இது வந்து வாத்து குஞ்சு ஃபுல்லாக ஒயிட்டாக வரும். நல்லா வீட்டில் வந்து வளர்க்குறதுக்கு யூஸ் ஆகும், பண்ணையில் வளர்க்குறதுக்கு யூஸ் ஆகும். நம்ம வீட்டுக்கு பக்கத்தில் குளம் இருந்ததுன்னா அதெல்லாம் விட்டிங்கன்னா அது மாட்டு வளர்ந்துட்டுருக்கும். இது வந்து ஜோடி வந்து 300 ரூபா, ஒன்று வந்து 150 ரூபா. நல்லாயிருக்கு கோழி குஞ்சு. இது வந்து பார்த்தீங்கன்னா மோஸ்ட்லி அழகுக்காக தான் வளர்ப்பாங்க, கறிக்காக யாரும் வளர்க்க மாட்டாங்க. கறிக்காக வளர்க்குறது நிறையா இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா வளர்க்குறது வீட்டில் வந்து அழகுக்காக வளர்க்குறது இந்த வாத்து வந்து யூஸ் பண்ணுறாங்க. இது வந்து கின்னி கோழி. இது வந்து ஜோடி 300 ரூபா. நம்ம வீட்டில் வந்து மாட்டு பண்ணை ஆட்டு பண்ணை வச்சுருந்தீங்கன்னா இதை வாங்கி விட்டிங்கன்னா போதும். இந்த சவுண்டுக்கு எந்த பாம்பும் வராது, எந்த பூச்சிப்பட்டும் வராது. எது வந்தாலும் இதே பிடிச்சி சாப்பிட்றோம். இது பண்ணை சுற்றி வந்துட்டு இருந்தோன்னா நமக்கு வந்து அதிகமான பாம்புகள் உள்ளே வர்றது தடுக்கப்படும். இந்த கோழி வந்து வாங்கி வீட்டிலும் வளர்க்கலாம், பண்ணையிலையும் வளர்க்கலாம். இது வந்து ஜோடி வந்து 300 ரூபா. இது இது வந்து வான்கோழி. ஒரு கோழி வந்து 800 ரூபா. இது இங்கே வந்து இந்த பண்ணை இந்த சந்தைக்கு வந்து கொண்டு வந்திருக்காங்க. ஒரு கோழி வந்து பார்த்தீங்கன்னா 800 ரூபா. எத்தனை கிலோ வரும்? இது ஒரு 3 கிலோ கிட்ட வரும்னு நினைக்கிறேன். நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. இது வந்து பார்த்தோன்னா பெண் கோழி தான். இது இல்லை கரெக்டாக? இது சேவல் கிடையாது. சேவல்லாம் கொண்டை இருக்கும், சிவப்பாக இருக்கும். இது வந்து பெண் கோழி. வீட்டில் வளர்க்குறீங்களா இல்லை வந்து பண்ணை வச்சுருக்கீங்களா? வீட்டில் வளர்த்த கோழி. ஒரு கோழி 800 ரூபா சொல்லியிருக்காங்க. ரொம்ப 3 கிலோ, 3 கிலோ வரும். வாவ், சூப்பராக இது. முயலெல்லாம் வந்து காதை பிடிச்சி தான் தூக்கணும் ஒவ்வொன்றும். ஏன்னா காதை பிடிச்சி தூக்கணும், அது அமைதியாக இருக்கும். வயிற்றை பிடிச்சின்னா புரண்டி விட்ரும். சனையாக இருக்கா? முயல் வந்து சனையாக இருக்குது, அதனால் வந்து வயிற்று பிடிக்கிறோன்னு சொல்லியிருக்காங்க. இது வந்து பொன் முயல். இது வந்து சனையாக இருக்குது. இப்போ இது வந்து ஆண் முயல். ஜோடி வந்து 800 ரூபா சொல்லியிருக்காங்க. நல்ல ரேட்டு தான். உங்களுக்கு யாருக்காவது தேவைப்படுச்சுன்னா இந்தமாரி இந்த சந்தைக்கு வந்தீங்கன்னா இந்தமாரி முயல், இந்தமாதிரி வான்கோழி, நாட்டுக்கோழி, எல்லா வகையான கோழி நமக்கு கிடைக்கும். சண்டை கோழிலாம் இருக்குது. வாங்க சண்டை கோழிலாம் காமிக்கிறேன். நம்ம ஒவ்வொன்றா நம்ம பார்க்கலாம் வாங்க.
ஐயா வணக்கங்க ஐயா. இந்த கோழி நீங்கள் வீட்டில் வளர்த்துதுங்களா? இது என்ன கோழிங்க? அது பேர் என்ன? ஃபேன்சி கோழி. ஃபேன்சி கோழி அப்படின்னா அழகுக்காக வீட்டில் வளர்க்குற கோழி இது. நீங்கள் எங்கேருந்து இதை வாங்கிட்டு வந்தீங்க? சின்ன சின்ன குஞ்சிலே வாங்கினேன். இவர் வந்து சின்ன சைஸில் வாங்கிட்டு போயிட்டு வீட்டில் வளர்த்துருக்காரு. சரி, 2 வாங்கியிருக்காரு. அதை வந்து இன்றைக்கி சந்தைக்கு எடுத்து வந்துருக்காரு. இது ஃபேன்சி கோழி சேவல். எவ்வளோங்க இந்த ரேட்டு? 500 500 பேசுகிறீங்க. நீங்கள் இந்த கோழி நீங்கள் வாங்கியிருக்கீங்களா? இப்போ நீங்கள் வந்து வீட்டுக்காக வாங்கிட்டு போகிறீங்களா? என்ன இது ஒரு கோழி தான் வாங்கிறீங்களா இல்லை வேறு என்ன வாங்கிறீங்க? வேறு வீட்டில் இருக்குது. வேறு வீட்டில் இருக்குது. நல்ல கலர் கோழிலாம் நம்மகிட்ட இருக்குது. சரி சரி. அப்போ நீங்களும் இந்த மாதிரி வித்தியாசமான கோழிலாம் இருந்தால் வாங்கிட்டு போய் வீட்டில் வைக்கிறீங்க. நீங்கள் என்ன ஊர்லேருந்து வரீங்க? வேட்டவளமா? நீங்கள் ஐயா? நாகநந்து. நீங்கள் எத்தனை கோழி எடுத்து வந்தீங்க? நான் ஒன்று தான் எடுத்துகிட்டு வந்தீங்க. இது உங்களுக்கு வந்து நாய் பிடிச்சி போயிடுச்சு. அப்படிங்களா? சரி, கொஞ்சம் நம்ம ஜாக்கிரதையாக தான் பார்த்துக்கணும். இந்த கோழி வந்து 500 ரூபாய்க்கு கொடுத்ததில் உங்களுக்கு சந்தோஷங்களா? ரொம்ப சந்தோஷம். ஏன்னா ரொம்ப கஷ்டப்பட்டு சின்ன வயசுலேருந்து வளர்த்துருக்காரு. அதனால் வந்து அது அவருக்கு அதுக்காக கேட்டேன் நான், அவர் சந்தோஷமா இல்லையான்றது. இது வந்து ஃபேன்சி கோழி, ஓகே, சேவல். இந்தமாரி கூட நம்ம அந்த சந்தையில் தலவாக்குளம் சந்தையில் நமக்கு கிடைக்கும். உங்களுக்கு யாராவது தேவைப்பட்டுச்சுன்னா அந்த சந்தைக்கு வாங்க. நிறைய விதமான கோழிகள்லாம் கிடைக்குது. நம்ம வந்து வாங்கிட்டு போகலாம். ரொம்ப கம்மியான ரேட்டுக்கு நல்ல தரமான பொருள் இங்கே கிடைக்குது. வாங்க. ரொம்ப நன்றிங்க ஐயா, ரொம்ப நன்றி. இப்போ தலாக்குளம் சந்தையில் வந்து பார்த்தோன்னா நாட்டுக்கோழியில் வந்து பார்த்தோன்னா இது சண்டை கோழின்னு சொல்லுவாங்க. பாருங்கள், கால் எப்படி பயங்கரமாக இருக்குது பாருங்கள். சண்டை கோழி எவ்வளோண்ணா ரேட்டு போகுது? எவ்வளோ ரேட்டு வச்சுருக்கீங்க இந்த சண்டை கோழிக்கு? 3000 ரேட்டு வந்து பார்த்தோன்னா 3000 2500 வரையிலையும் கேட்டாங்கன்னா கொடுப்பாரு. இது வந்து சண்டை கோழிக்கு பயிற்சி கொடுத்துருக்கீங்களா இல்லை வாங்கிட்டு போகிறவங்க கொடுப்பாங்களா? சண்டை கோழிக்கு வந்து இது பயிற்சி கொடுத்துருக்குறாங்க. இது வந்து சண்டைக்கு ஏற்ற சேவல். இது நல்ல வெயிட்டாக இருக்குது. 3000 இதனோட ரேட்டு. நல்லா பார்த்துக்கோங்க. இது வந்து பார்த்தோன்னா இதில் பொட்டை கோழி. இந்த பொட்டை கோழி வந்து பார்த்தோன்னா ஒன்று 1000 நீங்கள் 2 சேர்த்து வாங்கினா 3 கோழி இப்போ 5000 ரூபாய்க்கு ரெடியாக இருக்குது. அவருக்கு ரேட்டு கட்டுப்படி ஆனால் வந்து வாங்கிட்டு போவாங்க. நீங்கள் வீட்டில் வளர்க்குறீங்களா இல்லை நீங்கள் வாங்கிட்டு வந்து வீட்டில் வளர்க்குறீங்க? சரி, ஓகே. இந்த மாதிரி இதுதான் இவ்வளோ தான் வச்சுருக்கீங்களா? இன்னும் வீட்டில் ஏதாவது? வீட்டில் இருக்குது. ஒவ்வொரு வாரமும் வந்து ஒரு 2-3 வந்து வச்சுட்டு போவீங்க செலவுக்காக. சரி, ரொம்ப சந்தோஷம்ண்ணா, ரொம்ப சந்தோஷம். ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இது வந்து பார்த்தோன்னா ஆள் போனாலும் எகுத்து நின்று கொத்தும். ப்ளஸ் நாயெலாம் வந்தால் துரத்த ஆரம்பிக்கும். அதெல்லாம் இது ஒரிஜினல் நாட்டுக்கோழி. இது வந்து பார்த்தோன்னா ஜோடி எவ்வளோ? ஃபைனலாக 600 2 சேர்த்தா 2 கிலோ வரும். 2 கிலோ கறி மட்டுமே நமக்கு வரும். நல்ல வெயிட்டாக தான் இருக்குது. 600 ஜோடி. இதே நீங்கள் மெட்ராஸோ இல்லாது பெங்களூரோ சிட்டிலே பார்த்தீங்கன்னா ஒரு கோழியே 600 700 சொல்லுவாங்க. இங்கே கிராமன்றதால வந்து பார்த்தோன்னா ஒரு கோழி உங்களுக்கு 300 கிடைக்குது. நல்ல ரேட்டு, ஆனால் நல்ல வெயிட்டான இருக்குது. சமைச்சு சாப்பிட்டீங்கன்னா இந்த மாதிரி நாட்டுக்கோழி வாங்கி எடுத்துகிட்டு போயிட்டு வீட்டில் சமைச்சு சாப்பிடுங்க. நல்ல ருசியாக இருக்கும். முட்டையும் வந்து பார்த்தோன்னா தரமாக இருக்கும். நம்ம பாய்லர் கோழி, இந்த பாய்லர் முட்டைலாம் சாப்பிட்டீங்கன்னா நோய் தான் வரும். இது சாப்பிட்டீங்கன்னா உடம்புக்கும் நல்லது, நம்ம ஹெல்த்துக்கும் நல்லது. நம்ம ரொம்ப நாளாக வந்து பார்த்தோன்னா அந்த காலத்தில் எல்லாருமே நாட்டுக்கோழி சாப்பிட்டு தான் ரொம்ப நாள் வந்திருக்காங்க. ஸோ இது வந்து பார்த்தோன்னா ரொம்ப தரமாக இருக்குது. இப்போ வந்து இந்த சந்தைக்கு வந்து பார்த்தோன்னா நாட்டு சேவல் ஒயிட் கலரு நல்லா பார்க்குறதுக்கு பயங்கரமாக இருக்குது. அப்புறம் கொண்டை பாருங்கள் எவ்வளோ பெருசு இருக்குது. எவ்வளோ ரேட்டு வச்சுருக்கீங்க இதுக்கு? 700 நாட்டு சேவல் எப்படியும் கிட்டத்தட்ட 2 கிலோ கிட்ட வரும். 700 ஏன்னா சரியான ரேட்டு தான். ஏன்னா ஒரு கிலோ நாட்டுக்கோழி வந்து பார்த்தோன்னா நம்ம கறியை வந்து 400 300 350 500 ஆகுது. இது வந்து உயிரோடு நம்ம வாங்கிட்டு போனோம்னா கொஞ்சம் கம்மியாக இருக்கும். 700 சொல்லியிருக்காங்க. யாராவது ரேட்டு வந்து பேசி 700 அவங்க கட்டுப்படி ஆகிற மாதிரி இருந்ததுன்னா அது வாங்கிட்டு போவாங்க. சமைக்கிறது ரொம்ப நல்லா இருக்கும். வீட்டு போய் வளர்க்குறதும் யூஸ்ஃபுல்லாக இருக்கும். இது வந்து பெருஞ்சாதி கோழின்னு சொல்லுவாங்க. தலையிலேருந்து கால்லாம் வந்து ரொம்ப ஹைட்டாக இருக்கும். கறிலாம் கொஞ்சம் ஹெவியாக இருக்கும், நல்லா இருக்கும். அது வந்து போந்தா கோழி. ஒரு கோழி வந்து பார்த்தோன்னா 500 சொல்லிருக்காங்க. பெருஞ்சாதி கோழி வீட்டில் வளர்த்து இங்கே கொண்டு வந்துருக்காங்க. வாரம் சந்தைக்கு கொண்டு வராங்க போல். பெருஞ்சாதி கோழி ஒரு 1.5 கிலோக்கு மேலே வரும். 500. இது வந்து நாட்டுக்கோழி இருக்குது நம்மகிட்ட. நாட்டுக்கோழி ஒரு கோழி வந்து 300 400 சொல்லுவாங்க. நாட்டுக்கோழி. இன்றைக்கி நம்ம தலாக்குளம் சந்தையில் வந்து பார்த்தோன்னா மாட்டு பண்ணைக்கு தேவையான வீடியோலாம் வந்து எடுக்க வந்தோம். ஸோ தலாக்குளம் சந்தையில் ஆடுங்களை பற்றியும் மாடுங்களை பற்றியும் கோழிகளை பற்றியும் வந்து எடுத்துருக்குறோம்.
இந்த வாரம் வந்து பார்த்தோன்னா தலாக்குள சந்தைக்கு வந்திருக்கோம். அடுத்த வாரம் வேறு ஒரு சந்தையில் வேறு விதமான வீடியோக்களோட உங்களை சந்திக்கிறேன். மாடுகளை பற்றி மாட்டு பண்ணைகளை பற்றி நம்ம பண்ண போகிறோம். இங்கே வந்து தலாக்குள சந்தையில் பார்த்தீங்கன்னா கயிறு இந்தமாரிலாம் அதிகமாக சேல்ஸ் பண்ணிகிட்டு இருக்காங்க. இங்கே வந்து ஏன்னா ரொம்ப ஃபேமஸ் இந்த ஏரியாவில். தலாக்குளம் வந்து பார்த்தோன்னா திருவண்ணாமலையிலேருந்து பக்கம். இந்த சந்தை எங்கே இருக்குன்னா, தலாக்குள சந்தை எங்கே இருக்குன்னா திருவண்ணாமலையிலேருந்து விழுப்புரத்துக்கு நடுவில் இருக்குது. இங்கே தலாக்குளத்துலேருந்து திருவண்ணாமலைக்கு 15 கிலோமீட்டர், இங்கேருந்து 40 கிலோமீட்டர் விழுப்புரம். இது வந்து திருவண்ணாமலை மாவட்டம் தலாக்குள சந்தை. உங்களுக்கு யாராவது சந்தைக்கு வரணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா அந்த தலாக்குளம்னு டைப் பண்ணுங்கள். அப்படி இல்லைன்னா நம்ம சேனலில் நம்ம இதனுடைய டீட்டெயில் போடுறோம், அட்ரஸ் போடுறோம். இது எப்படி வரணும்னா விழுப்புரத்துலேருந்து வரவங்க திருவண்ணாமலை பஸ் ஏறி வரணும். இல்லை திருவண்ணாமலேருந்து வரவங்க திருவண்ணாமலை விழுப்புரம் போகிற பஸ் ஏறணும். வேட்டவாலம் வழி இது. இன்றைக்கி நம்ம தலாக்குள சந்தைக்கு வந்திருக்கிறோம். வில்லேஜ் டைரி ஃபார்முக்கு வீடியோ எடுக்க வந்தோம். ஸோ ஒரு தம்பி வந்து பார்த்தோன்னா 2 கோழி வச்சுருந்தாப்புல, ஒன்று கூட விற்கிறேன்னு சொல்லிட்டு ரொம்ப சோகமாக இருந்தார். சரி நான் ஒரு கோழி வாங்கிக்கிறேன்னு சொல்லிட்டு ஒரு கோழி வாங்கியிருக்கேன். 3 கிலோ வரும் இந்த கோழி. 800 சொன்னாப்புல, நான் 650 ரூபா கொடுத்து வாங்கியிருக்கிறேன். இது எதுக்காக வாங்கியிருக்கேன்னா, நான் கறிச்சட்டின்னு ஒரு சேனல் ரன் பண்ணிட்டுருக்கேன். அந்த கறிச்சட்டியில் வந்து பார்த்தோன்னா சமையல் செஞ்சு போகிறதுக்காக கிட்ஸுங்க குழந்தைங்க சமைக்கிறாங்க, அவங்கள பற்றி அந்த வீடியோ எடுக்கிறதுக்காக இதை வாங்கிட்டு போகிறேன். எப்படியும் இன்றைக்கி இது மசாலா ஆகிடும். ஓகே பாய், தேங்க்யூ.